இந்த ஸ்லீப் ஆப்னியா ஏன் நம்ம ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணும்? அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இருக்கு. மெயினாக உங்களுக்கு ஸ்லீப் ஆப்னியா இருந்து அதை நீங்கள் ப்ராப்பராக ட்ரீட் பண்ணலன்னா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய சான்ஸ் ரொம்ப அதிகமாகுது. கார்டியாக் ஃபெயிலியர், அதாவது ஹார்ட் ஃபெயிலியர் வரதுக்கான சான்ஸும் அதிகமாகுது. உங்கள் பிரெயினில் ஸ்ட்ரோக் வரதுக்கான சான்ஸும் அதிகமாகுது. உங்கள் டயாபெட்டிஸ் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கலாம். அது இல்லாமல் உங்களுக்கு ப்ரெஷர் வரத்துக்கான சான்ஸும் இருக்குது, ப்ரெஷர் கண்ட்ரோல் ஆகாமல் போகிறதுக்கான சான்ஸும் நிறையா இருக்குது. இது இல்லாமல் நீங்கள் ப்ராப்பராக நைட்டில் தூங்கலைன்னா ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்ஸ் உங்களால் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது.